ஹலோ எவ்ரி வெல்கம் டு ஃபால்கன் ஆன் ட்ராக். இந்த வீடியோவில் 3 மேஜர் அப்டேட் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் ஆயில் ஃப்ளஷ். உங்கள் பைக்கு வந்து ஒரு 30,000லேருந்து ஒரு 40,000 கிலோமீட்டர் நீங்கள் ட்ரைவ் பண்ணியிருந்தால் மட்டும் இன்ஜின் ஆயில் ஃப்ளஷ் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் பைக்கில் இல்லை கார்லேயோ வந்து பிளாக் ஸ்மோக் வருது அப்படின்னா நீங்கள் வந்து இன்ஜின் ஆயில் ஃப்ளஷ் வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது பிளாக் ஸ்மோக்லாம் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. ஆயில் ஃப்ளஷ் யூஸ் பண்ணுறதுனால கார்பன் அண்டு டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கிளியர் ஆகும். அண்ட் அனதர் ஒன், மைலேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். பைக்கு இன்ஜின் ஓவர் ஹீட்டிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா வந்து அது வந்து ரெடியூஸ் ஆகும். இந்த செகண்ட் பார்த்திங்கன்னா வந்து இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறேன். இப்போ நான் வாங்கியிருக்க பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா ராயல் என்ஃபீல்டோட 1.7 லிட்டர் செமி சிந்தட்டிக் ஆயில் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். யூஸ்வலாக நான் லாங் ரைடு போகிறதுனால வந்து செமி சிந்தட்டிக் ஆயில் ஆர் சிந்தட்டிக் ஆயில் தான் நான் வந்து போவேன். இப்போ டைம் பீங்க்கு எனக்கு செமி சிந்தட்டிக் ஆயில் கிடச்சிருக்கனால நான் செமி சிந்தட்டிக் ஆயில் வந்து போக போகிறேன். அண்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஃபில்டர், இதுவும் வந்து ராயல் என்ஃபீல்டோட ஆயில் ஃபில்டர் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு நாங்கள் எப்படி சேஞ்ச் பண்ணுறோங்கிறது வந்து பார்க்கலாம். ஸோ நான் வாங்கியிருக்க பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3M இன்ஜின் ஆயில் ஃப்ளஷ். இப்போ வந்து இது 50 ml ஆக்சுவலாக. ஸோ இது நம்ம வந்து இன்ஜினில் ஊற்றிட்டு ஸோ ஒரு 15 மினிட்ஸ் வந்து பைக்கை ரன் பண்ண போகிறோம் ஐடியலாக. திருப்பட்டா வேலை இருக்கு எல்லாம் செட் ஆயிடுச்சா? மாத்தினேன் 27 இல்லை 1 லிட்டர் 700 ml. அடுத்தபோதே வந்துச்சுனாங்க அதுக்கு சரி மாறி வட்டி சவுண்டுக்கு தெரிஞ்சுருந்தான் காத்தா இருக்கு. கீழே மேலேருந்து கீழே விடும்போது கம்ம சவுண்டு இங்கிலீஷ் கீழே விட்டு டப்பு சவுண்டு இருக்குல்ல
இந்த ஆயில் போடும்போது இது மட்டும் வந்துச்சு, இது பேஸ்ட் வச்சு போட்டுட்ருங்க. ஆ எல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு நான் பஸ்ஸுக்கு போயிருந்தேன். முடி கொடுக்கணும் ஜெயிலா அப்படின்னு நான் இப்போ உடனே தான் காது திட்ட உடனே டைட் பண்ணுறதில்ல. ஆனால் அவன் உடனேங்கம்மா டைட் பண்ணும்போது டைட் பண்ணும்போது ஒன்று காது மட்டும் ஓடிச்சு மீட்டர் மேலேருந்து தீர்ந்து உடையும். அதை உடஞ்சிட்டு இருந்தீங்க. சரி அதுதான் வந்துட்டேன். நான் தான் கேட்க சொன்னேன். எப்படி அதுக்கு தான் சரி தெரிஞ்சுக்கலாம். புரியுங்களா? ஒழுகும் சிந்திச்சு கொஞ்சம் லேட்டாக தான் கீழே இறங்கணும். இதோ அது இது அப்படியே ஓப்பன் இல்லை, அந்த இது பிளேட் மாதிரி இது எடுக்க இது பண்ணியிருக்காங்க. இப்போ இதுதான் போகும். அதில் வேணா சல்லுன்னு உள்ளே போவோம், டேரெக்டாக உள்ளே போவோம். ஆயில் ஃபில்டர் போட்டுட்டு கொடுத்தாங்களா அது ஒன்றும் வெளியே வரும். இப்போ இது எதுக்காக போடுறோன்னா, நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா ஆயில் பம்ப் ஆக லேட் ஆகும். இந்த ஃபில்ட்ரு ஊறி அதுக்கப்புறம் உனக்கு லேட் ஆகி தான் பிஸ்டனுக்கு டாப்புக்கு போகும். இப்போ என்ன இதில் நம்ம ஆயில் ஃபுல்லாக ஊற வச்சிடறோம். ஓகே, ஊற வச்சுட்டு போகும்போது பம்பு சீக்கிரம் உடனே ஆகும். சீக்கிரம் அப்படியே போடும்போது ஆயில் ஃபில்ட்ரு ஊறி லேட் ஆகும்போது பிஸ்டன் இதாகும், சீஸ் ஆகும். டக்குன்னு உடனே போயிடும். நான் இனிமேல் ஃபில்டருக்கு ஆயில் தேவையில்லை. ஓகே, இனிமேல் அது அப்படியே டைம் எடுக்குது. டக்குன்னு மேலே ஃப்ளோ கரெக்டாக. இது வந்து பழைய ஆயில் ஃபில்ட்ரு. எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது பாருங்கள்.
இதில் ஓரிங்கில் எதுவும் வராது. இந்த ஓரிங் அந்த ஓரிங் அந்த பேஸ்ட்டு பேர் என்னங்க அது? இது அனப்பாண்டு 696. இதில் இன்னொன்று இருக்குது, அது நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் போட்டு உடனே தொடச்சிடணும். செங்கல் கலரில் வரும் அது. இதோட நல்லா வளர்த்தப்பலாக இருக்கும். லாரி காருக்கெலாம் அதான் யூஸ் பண்ணுவாங்க. பைக்குக்கு இதே போதும். பைக்குக்கு அது போட்டு அந்த நல்லா அதான் யூஸ் பண்ணுவேன். அது இல்லை, அது என்னென்னா இந்த பார்த்தோம்னா போலீஸ் ஸ்டேஷன்லாம் கலர் இருக்கும், அந்த மாதிரி ஒரு கலர் வரும். கரெக்டாக லைன் வந்து கரெக்டாக அந்த கோட்டுக்கு நேரம் வந்துச்சா? நான் பார்த்துட்டேன். ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பேட்டரி போட்டால் ஸ்டார்ட் பண்ண முடியும். இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. கடைசியில் போட்டுக்கலாம். கடைசியில்